வணக்கம் நண்பர்களே. இன்றைய அறிந்து கொள்வோம் பகுதியில ஒரு ஆச்சரியமான தகவல். நாம குடிக்கிற வாட்டர் பாட்டில்ல எக்ஸ்பைரி டேட் இருக்கிறத பார்த்திருப்போம். ஆனா உண்மையிலேயே தண்ணீர் கெட்டு போகுமா? என்ன நினைக்கிறீங்க? தண்ணீர் கெட்டு போகுமா இல்லையா? உண்மையை சொல்ல போனா தண்ணிக்கு எப்பவுமே எக்ஸ்பைரி டேட் கிடையாது. அப்புறம் ஏன் பாட்டில்ல தேதி போட்டிருக்காங்க? அந்த தேதி உள்ள இருக்கிற தண்ணிக்கு இல்ல, அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு தான். காலாவதி தேதி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ல இருக்கிற நுண்துகள்கள், மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ், தண்ணில கலக்க ஆரம்பிக்கும். அதுதான் நம்ம உடம்புக்கு ஆபத்து. மறக்காம லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். அறிந்து கொள்வோம் உடன். சப்ஸ்கிரைப் நவ்.